வெல்டிங் கத்துக்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவை மறக்காம பாருங்க. அப்படி பாத்தீங்கன்னா நீங்களும் வெல்டிங் பண்ணலாம். ப்ளவுல்ஸ் இல்லாம நீங்க எப்படி வெல்டிங் பண்றது அப்படிங்கறத இப்ப நான் சொல்லித்தரேன் பாருங்க. இங்க வாங்களேன். இந்த ஷாஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா தேஞ்சிருச்சு, உங்களுக்கே இப்ப தெரியுது. இந்த சைடும் எவ்வளவு சீட்டிங் இருக்கு பாருங்க. நடுவுல வந்து தேஞ்சு போச்சு. இந்த தேஞ்சு போன இடம் தெரியுது. நம்ம இப்ப வெல்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இதோ பாருங்க, ஒரு ரன்னு நம்ம வெல்டிங் ஏத்துனதுக்கு அப்புறம் அடுத்த ரன்னு நம்ம வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஏற்கனவே அடிச்ச வெல்டிங்ல பாதியும் புதுசா இருக்கிற இடத்துல பாதியும் அடிக்கணும். இப்போ நான் வெல்டிங் பண்றேன், நீங்க பாருங்க. பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா வெல்டிங் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி தந்துட்டு இருக்கோம். நீங்களும் வெல்டிங் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வெல்டிங் பண்றேன் பாருங்க.